ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு malathi samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. இது காயும் சொல்லலாம். இது ஒரு 5-6 நாளில் பழுத்துருங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் நேற்று அடித்த காற்றுல வாழைப்பழம் கீழே விழுந்துருச்சு. இது இந்த காயை வச்சு எப்படி ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இட்லி தட்டை இதில் வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது போல் நைஃப் வச்சு லைஸாக குத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இறங்கும். அப்போ வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வெளியே எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டங்க. ஆறினதுக்கப்புறம் இதோட தொலியெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்திருக்கு. ஈஸியாக தொலி எடுக்க வரும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு எல்லா தொலியும் எடுத்துடலாம். இப்போ எல்லா பழத்தில் இருக்க தொலி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவிடலாங்க. நமக்கு வெந்து வந்திருக்கிறதுனால ஈஸியாக துருவ வரும். இருக்கிற பழத்தெல்லாம் இது போல் துருவி எடுத்துடலாங்க. இப்போ எல்லா பழத்துலேயும் நல்லா துருவி எடுத்தாச்சு. நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு 1/2 கப் போல் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் கூட எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஏலக்காய் தூவிடலாம். ஏலக்காய் தூவுறதுனால நல்ல மணமாக இருக்கும். நம்மளுடைய குயிக்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்கள்கிட்ட பழுக்காத பழம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் malathi samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.